Everyone, I am V. Radhakrishnan, Assistant Professor, Department of Commerce. Today we are going to discuss about agricultural income in Indian Income Tax Act 1961. Okay, what is agricultural income and what is non-agri income? And what are the rules are applicable in agri income under Income Tax Act 1961, Section 218? Okay, paakalam. Okay, agricultural income. The basic meaning is the income which received from agricultural source is called agri income. That is agricultural income. So, and the agricultural source and the particular income and the receive. So, that is agricultural income. For example, or agricultural operation that is okay. Next. Definition under section 21A. Agricultural income is fully exempted as per Income Tax Act 1961 under section 10(1). Agricultural income for the Varaki India fully exempted. Section N 10(1) because the low level of income receive. So that is one of the reason. Okay, then agricultural income includes the following. So, yadala vandha nam agriculture income nam treat pandrom abdingiradhu. Any rent or revenue devoured from agricultural land situated in India. So, agriculture income abdina, so ungalku vandu adha any rent or revenue ungalku receive aganum adu edhila irundha abdina agri land la irundha enna pannirukonum receive aganum adu and the land vandu must enga irukonum abdina situated in India. So, idhu one first basic idhu condition. Next one enna abdina any income from cultivation of agricultural land. That is the cultivation process that is done in the agri land. Then, a process carried on to make the produce or rent in kind marketable. That is the process that is done. So, the process is done. Produce panirkunum edavadhu product produce panirkunum so adilende edavadhu rent in kind adilende edavadhu rent ah irukalam okay va so adena illana adha vandha enna panirkunum endha produce pannadha market panirkunum sundha mariyana edavadhu or idu process nadandirundha adilende namakku profit kedaikudhu appadina so adha agri income ah treat pandranga. Then from sale of agricultural produce adhaadhu nama produce panna agricultural illa product எல்லாத்தையும் நம்ம என்ன பண்றோம்னா சேல் பண்ணி நம்ம வரக்கூடிய இன்கம் சோ அதுவும் அக்ரி இன்கமா ட்ரீட் பண்றாங்க. Then income from agricultural house property அதாவது அக்ரி கல்ச்சுரல் ப்ராடக்ட் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்றோம்னா சோ அதை ஸ்டோர் பண்றதுக்காக நம்ம என்ன பண்றோம் ஒரு ஹவுஸ் நம்ம என்ன பண்றோம் அதுக்காக யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படினா சோ அந்த ஹவுஸ் ப்ராப்பர்ட்டில இருந்து நமக்கு ஏதாவது ரெண்டோ ஏதோ நமக்கு வந்து ரிசீவ் ஆகுது அப்படினா சோ அந்த இன்கம் நமக்கு அக்ரி இன்கமாக தான் என்ன பண்ணுவாங்க நமக்கு ட்ரீட் பண்றாங்க. Then types of agricultural income. Enna types of agricultural income la irukudhu. First one and rent or revenue. Second one cultivation of land. Third one income from a process. Then income from sale of produce. Then income from let out agricultural house property. அதாவது என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ரெண்ட் ஆர் ரெவென்யூ அதாவது லேண்ட்லேருந்து ரெண்ட் ஆர் ரெவென்யூ ரிசீவ் ஆகுது அப்படின்னா அது அக்ரி இன்கம். தென் கல்டிவேஷன் ஆஃப் லேண்ட் அந்த லேண்டை மஸ்ட் என்ன பண்ணியிருக்கணும் ஏதாவது கல்டிவேஷன் ஏதாவது நடந்திருக்கணும் ஸோ அப்படி இருந்தது அப்படின்னா அதுலேருந்து ஏதாவது நமக்கு இன்கம் ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா தட் இன்கம் ஆல்சோ அக்ரி இன்கம். தென் இன்கம் ஃப்ரம் ஏ ப்ராசஸ் ஏதாவது அந்த ப்ராசஸ் ஏதாவது நம்ம பண்ணியிருந்திருப்போம் ஏதாவது என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா நாற்று நடுதல் அந்த மாதிரி ஏதாவது என்ன வாட்டரிங் இட் அப்படி இல்லை அப்படின்னா சீடிங்ஸ் இது பண்ணுறது அப்படி இல்லைனா சப்ளைங் ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோன்னா அக்ரி ரிலேட்டடாக ஏதாவது ப்ராசஸ் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸோ அதில் நமக்கு ஏதாவது இன்கம் கிடைத்திருந்தால் ஸோ அதுவும் அக்ரி இன்கமாக தான் என்ன பண்ணுறாங்க ட்ரீட் பண்ணுறாங்க. தென் இன்கம் ஃப்ரம் சேல் ஆஃப் ப்ரொடியூஸ் நம்ம சேல் பண்ணது அதாவது அக்ரிலேருந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ண ப்ராடக்டை சேல் பண்ணி நம்ம வரக்கூடிய ப்ராஃபிட் அக்ரி இன்கம். தென் இன்கம் ஃப்ரம் லெட் அவுட் அக்ரிகல்ச்சரல் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்மகிட்ட இருக்கிற ஹவுஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குல்ல ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அக்ரிகல்ச்சரலுக்காக அது வந்து லெட் அவுட் கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஸோ அப்போ அதுலேருந்து வரக்கூடிய ரெவன்யூ வந்து உங்களுக்கு அந்த ரெண்டல் அமௌண்ட் இருக்கு இல்லையா ஸோ அது வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா அக்ரி இன்கமாக தான் ட்ரீட் பண்ணுறாங்க. ஓகே, தென் டெஸ்ட் டு டிட்டர்மைன் அக்ரி இன்கம் ஸோ இதெல்லாம் வந்து அந்த டெஸ்ட் அக்ரி இன்கம்னா எப்படி இருக்கணும் ஸோ அந்த லேண்டுன்னு சும்மா சொல்லக்கூடாது ஸோ அது வந்து முழு ப்ராப்பராக நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா அக்ரிகல்ச்சரலுக்காக மட்டும்தான் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கணும் அங்கே வேறு எந்த விதமான ப்ராசஸும் நடந்திருக்கக்கூடாது அது லேண்ட்லேருந்து தான் கண்டிப்பாக அந்த
அக்ரி இன்கம் வந்து வந்திருக்கணும். தென் செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா, லேண்ட் மஸ்ட் பி யூஸ்டு ஃபார் அக்ரிகல்ச்சரல் பர்பஸ். அந்த லேண்ட் வந்து மஸ்ட் எதுக்காக யூஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அக்ரிகல்ச்சரல் பர்பஸஸ்க்காக மட்டும்தான் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கணும். அதர்வைஸ் வேறு எந்த ஆப்ரேஷனுக்காகவும் யூட்டிலைஸ் பண்ணக்கூடாது. தென் த லேண்ட் மஸ்ட் பி சிட்டுவேட்டட் இன் இந்தியா. அந்த லேண்ட் வந்து கண்டிப்பாக இந்தியாவுக்குள்ளே மட்டும்தான் இருக்கணும். ஸோ அது ஒன் ஆஃப் த மேஜர் கண்டிஷன். ஏன்னா இந்தியா பொறுத்த வரைக்கும் அக்ரிகல்ச்சர் இன்கம் ஃபுல்லி எக்ஸெம்டட். தென் அக்ரிகல்ச்சரல் இன்கம்ஸ் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க, இன்கம் ஃப்ரம் சேல் ஆஃப் ரீப்ளான்டட் ட்ரீஸ். அதாவது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு இடத்துலேருந்து பிளான்ட்டை நம்ம என்ன பண்ணுறோம், ரிமூவ் பண்ணி நம்ம அதர் பிளேஸ் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பிளேஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம என்ன பண்ணுறோம், அக்ரிகல்ச்சர் இன்கமாக நம்ம ட்ரீட் பண்ணிக்கலாம். தென் அதுலேருந்து வரக்கூடிய இன்கம். தென் ரெண்ட் ரிசீவ்டு ஃபார் அக்ரிகல்ச்சரல் லேண்ட். அக்ரிகல்ச்சர்லேருந்து வரக்கூடிய லேண்ட் இருக்குல்ல, ஸோ அந்த லேண்ட்லேருந்து வரக்கூடிய ரெண்டல் அமௌண்ட் இருக்குல்ல, ஸோ அதுவும் உங்களுக்கு அக்ரி இன்கம் தான். தென் இன்கம் ஃப்ரம் க்ரோயிங் ஃப்ளார்ஸ் அண்டு கிரிப்பர்ஸ். அதாவது என்ன அப்படின்னா, அந்த செடி கொடிகள். ஸோ அப்புறம் என்ன அப்படின்னா, ஃப்ளார்ஸ் மேக் வளர்த்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதை சேல் பண்ணுவாங்க. ஸோ அதை இது பண்ண சேல் பண்ணும்போது வரக்கூடிய இன்கம் அக்ரி இன்கமாக ட்ரீட் பண்ணுறாங்க. தென் ஷேர் ஆஃப் ப்ராஃபிட் ஆஃப் எ பார்ட்னர் ஃப்ரம் எ ஃபார்ம் என்கேஜ்ட் இன் அக்ரிகல்ச்சரல் ஆப்ரேஷன். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சம் அக்ரிகல்ச்சரல் ஆப்ரேஷன்லேருந்து சம் ப்ராஃபிட் வந்திருக்கு. அந்த ப்ராஃபிட் வந்து இது நம்மளோட பார்ட்னர்ஸ்க்கு ஷேர் கொடுக்குறோம். ஸோ அப்போ அது ஒன்று என்னென்னா, அக்ரி இன்கமாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. தென் இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல் ரிசீவ்டு பை எ பார்ட்னர் ஃப்ரம் எ ஃபார்ம் என்கேஜ்ட் இன் அக்ரிகல்ச்சரல் ஆப்ரேஷன். ஏதாவது அக்ரிகல்ச்சரல் ஆப்ரேஷன் நடந்திருக்குது, ஸோ அதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த அக்ரிகல்ச்சர் ஆப்ரேஷனுக்காக தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ அந்த இன்கம் உங்களுக்கு என்ன அப்படின்னா, அதுலேருந்து வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட். ஸோ அது உங்களுக்கு என்ன அப்படின்னா, அந்த பார்ட்னருக்கு நம்ம ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா, அது உங்களுக்கு அக்ரி இன்கமாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. தென் இன்கம் டைவர்ட் ஃப்ரம் சேல் ஆஃப் சீட்ஸ். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கிற இந்த சீட்ஸ் இருக்குல்ல, ஸோ அதை நம்ம என்ன பண்ணுறோம், சேல் பண்ணும்போது வரக்கூடிய ரெவென்யூவும் அக்ரி இன்கமாக தான் ட்ரீட் பண்ணுறாங்க. ஓகே, வாட் இஸ் நான் அக்ரிகல்ச்சரல் இன்கம்? இதெல்லாம் வந்து நான் அக்ரிகல்ச்சரல் இன்கமாக நம்ம ட்ரீட் பண்ணுறோம். ஓகே, இன்கம் ஃப்ரம் ஏ போல்ட்ரி ஃபார்மிங். நிறைய அக்ரிகல்ச்சரல் அக்ரிகல்ச்சரல் பண்ணக்கூடியவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த போல்ட்ரி ஃபார்மிங் அண்ட் என்ன அப்படின்னா டெய்ரி ஃபார்மிங் இதெல்லாமே வந்து கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்கும். அந்த ப்ராசஸ் பண்ணுறவங்க எல்லோரும் வீட்லேயுமே, ஸோ அந்த தொழிலும் கண்டிப்பாக இருக்கும். பட் ஆனால் அதெல்லாம் அக்ரி இன்கமாக கன்சிடர் பண்ண முடியாது, ஏன்னா கவர்மெண்ட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கீழே. ஸோ அதெல்லாம் அப்ளிகபிள் ஆகலை. ஸோ அதில் ஃபஸ்ட் ஒன்று என்ன அப்படின்னா, இன்கம் ஃப்ரம் போல்ட்ரி ஃபார்மிங். அப்புறம் இன்கம் ஃப்ரம் ஏ பீ கீப்பிங். அதாவது என்ன அப்படின்னா, இந்த தேனீ வளர்ப்பு ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதுலேருந்து வரக்கூடிய ரெவென்யூ இருக்குல்ல, அதை தேன் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா சேல் பண்ணலாம். ஸோ அதுலேருந்து அந்த ரெவென்யூ கிடைக்கிறதுல அதெல்லாம் அக்ரி இன்கமாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க. தென் இன்கம் ஃப்ரம் சேல் ஆஃப் ஸ்பான்டேனியஸ்லி க்ரோன் ட்ரீஸ். அதாவது என்ன அப்படின்னா, தானாக வளரக்கூடிய மலர்கள் இருக்கும். ஸோ அப்போ அந்த இதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அதை வந்து இப்போ வந்து சேல் பண்ணி அதுலேருந்து இந்த இன்கம் வந்து ஏர்ன் பண்ணுறது, அதெல்லாம் அக்ரி இன்கமாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க. தென் இன்கம் ஃப்ரம் டெய்ரி ஃபார்மிங். அதாவது என்ன அப்படின்னா, இதுதான் வந்து என்ன அப்படின்னா, இந்த பால் பண்ணைன்னு சொல்லுவாங்களா, ஸோ அந்த மாதிரி அதுலேருந்து வரக்கூடிய இன்கம் அக்ரி இன்கமாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க. தென் பர்ச்சேஸ் ஆஃப் ஸ்டாண்டிங் க்ராப். அதாவது என்ன அப்படின்னா, ஆல்ரெடி வளர்ந்த இதை என்ன பண்ணுறது, அதை பர்ச்சேஸ் பண்ணி அதை நம்ம அக்ரி இன்கமாக ட்ரீட் பண்ண முடியாது. தென் டிவிடெண்ட். ஸோ கம்பெனிலேருந்து ப்ரொவைட் பண்ணக்கூடிய டிவிடெண்ட் அமௌண்ட் வந்து நம்ம அக்ரி இன்கமாக ட்ரீட் பண்ண முடியாது. தென் இன்கம் ஆஃப் யூ சால்ட் ப்ரொடியூஸ் பை ஃப்ளோடிங் த லேண்ட் வித் சி வாட்டர். அதாவது சால்ட் ப்ரொடக்ஷன் இருக்குல்ல, ஸோ அது அக்ரி இன்கம் கிடையாது. தென் ராயல்ட்டி இன்கம் ஃப்ரம் மைன்ஸ். அதாவது இந்த நிலக்கரி சுரங்கம் இருக்குல்ல, ஸோ அதுலேருந்து என்ன அப்படின்னா, ராயல்ட்டின்னு சொல்லிட்டு ஒரு இன்கம் என்ன பண்ணுவாங்க, ரிசீவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த இன்கம் அக்ரி இன்கமாக என்ன பண்ணுறதுல ட்ரீட் பண்ணுறது கிடையாது, அது இந்த இதுக்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகாது. தென் இன்கம் ஃப்ரம் பட்டர் அண்டு சீஸ் மேக்கிங். ஸோ இதெல்லாமே வந்து அக்ரி இன்கமாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க. தென் ரிசிப்ட்ஸ் ஃப்ரம் டிவி சீரியல் ஷூட்டிங் இன் ஃபார்ம் ஹவுஸ் இஸ் நாட் அக்ரிகல்ச்சரல் இன்கம். அதாவது நிறைய டிவி சீரியல்ஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய ஃபார்ம் ஹவுஸில் என்ன பண்ணுவாங்கன்னா ஷூட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ அதுலேருந்து அவங்களுக்கு ரெவென்யூ கிடைக்குது. ஸோ அந்த மாதிரியான ரெவென்யூலாம் அக்ரி இன்கமாக என்ன பண்ண மாட்டாங்க, டெஃபினட்டாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் இதுதான் என்ன அப்படின்னா, வாட் இஸ் அக்ரி இன்கம் அண்ட் வாட் இஸ் நான் அக்ரி இன்கம் அண்ட் வாட் ஆர் த கண்டிஷன்ஸ் ஆர் ஃபில்ஃபில்ட் இன் அக்ரி இன்கம். ஓகே, தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.